அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த கேள்வியை பார்ப்போம். இதில் முதலாவது தந்திருக்கு 11 தர 11 4 அப்படின்னு சொல்லி தந்திருக்கு. ஸோ நீங்கள் உன்னைக்கும் 11 தர 11 பெருக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் 121 வரும். ஆனால் இங்கே 4 அப்படின்னு சொல்லி தந்திருக்கு. ஸோ இது மைண்டில் நோட் பண்ணுங்கள், இல்லை கோப்பியில் நோட் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது 22 தர 22 16 அப்படின்னு சொல்லி தந்திருக்கு. 22 தர 22 16 அப்படின்னு சொல்லி தந்திருக்கு. பட் உண்மையாக எத்தனை வரும்? 22 தர 22 484 வரும். சரியா? ஆனால் உங்களுக்கு தந்திருக்கு 16. ஸோ இப்போது அப்போ இதில் ஏதோ ஒரு குழப்பம் இருக்குது. அதை ஃபஸ்ட்டு விளங்கி கொண்டீங்களா? ஏதோ ஒரு குழப்பம் இருக்குது, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சு கொள்ளுங்க. அப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 11 தர 11 4, 22 தர 22 16. இது எப்படி வரும் அப்படின்னு சொல்கிறத நம்ம இப்போ யோசிக்கணும். உதாரணத்துக்கு 11 தர 11 4 அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் யோசிங்க எப்படி வரும். இதுக்கு சிம்பிளாக நீங்கள் எப்படி எடுக்கணும் எப்படின்னு சொன்னால், அந்த 11 தர 11 அப்படின்னு சொல்லியிருக்கு தானே, அந்த 11 1 சக 1 முன்னுக்குள்ள 11 1 சக 1 அப்படின்னு சொல்லி கூட்டி பாருங்கள். 2 1 3 2 தானே. அதோட தர அதை பெருக்க போகிறீங்க. திரும்ப 11க்கு திரும்ப 1 சக 1 இப்போ கூட்டி பாருங்கள் 2. அப்போ 2 தர 2 அப்படின்னு சொல்லி வருது தானே. அப்போ 2 தர 2 4 அப்படின்னு சொல்லி எடுக்கணும். அப்போ அது மாதிரி நம்ம ரெண்டாவதுலதையும் பார்ப்போம். இப்போ முதலாவதுல என்ன செஞ்சோம்? 11 தர 11 முதலாவதுல அந்த 11 1 சக 1 தர 1 சக 1 அப்படின்னு சொல்லி பெருக்கணும். அதால தான் நமக்கு எத்தனை வந்துச்சு? 2 தர 2 4 அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அது மாதிரி ரெண்டாவது உள்ளதை பார்ப்போம். 2 சக 2 அப்போ எத்தனை? 4. அடுத்தது 2 சக 2 4. அப்போது அதை பெருக்குனீங்கன்னு சொன்னால் 4 தர 4 அப்படின்னு சொல்லி வரும். விளையிட்டா? அப்போது நன்னாங்கு 16. 4 தர 4 16. ஓகேவா? அப்போ அதே மாதிரி தான் அடுத்ததும் வரப்போகுது. அடுத்தது எப்படி வரும்? 3 அதாவது 33 தர 33 என்ன அப்படின்னு சொல்கிறது தான் உங்களுக்கு கேள்வியாக இருக்குது. அப்போ அது எப்படி வரும்? அதையும் அந்த ஃபெஸ்ட் உள்ள 3ஐயும் கூட்டணும். அதாவது ஃபெஸ்ட் இருக்குது தானே 3 சக 3 அந்த 2ஐயும் கூட்டி அதை பெருக்கி அடுத்தது வர 3 சக 3 அப்படின்னு சொல்லி பெருக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை வரும்? முதலாவது 3 சக 3 எத்தனை? 6. அதோட பெருக்கணும் திரும்ப 3 சக 3 6. சரி, அப்போ 6 தர 6 36 அப்படின்னு சொல்கிற ஆன்சர் சரியாக இருக்கும். சரியா? இப்போ உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இதை புரிஞ்சு கொள்ளணும். 11 தர 11 எப்படி 4 வருது அப்படின்னு சொல்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சு கொள்ளணும். அடுத்தது 22 தர 22 எப்படி 16 வருது, இதையும் புரிஞ்சு கொள்ளணும். இதை புரிஞ்சுட்டு அடுத்ததுக்கு எப்படி ஆன்சர் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன மெத்தடில் அழகாக நீங்கள் செய்யலாம். சரியா? ஸோ நான் சொன்ன மெத்தட் உங்களுக்கு விளங்கியிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது தவிர்த்து இதுக்கு வேறு எதுவும் மெத்தட் இருக்கா, வேறு எதுவும் மெத்தட் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் சொல்லலாம்.